Welcome to Little channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது I Know Why the Caged Bird Sings by Maya Angelou. Maya Angelou real name is Margaret Annie Johnson. She was born in 1928, dead in 2014. Occupation writer, poet, civil rights activist. Then she write 7 autobiography, 3 book of essay, several books of poetry. Then she received dozens of awards and more than 50 honorary degrees. Notable works are I Know Why the Caged Bird Sings and On the Pulse of Morning. I Know Why the Caged Bird Sings tells of her life up to the age of 17 and brought her international recognition and acclaims. Angelou publicity discussed the aspect of her personal life. She was respected as a sportsperson for black people and women, and her works have been considered a defense of black culture. Let's see the character of I Know Why the Caged Bird Sings. First one is Maya Angelou. She is named Margaret Ann Johnson. Next one, Bailey Johnson Jr., Maya's older brother. Next one is Annie Henderson. She is Maya and Bailey's parental grandmother. She is called Mama. Next one is Vivian Pastor, Bailey and Maya's mother. Next one is Big Bailey Johnson, Maya and Bailey's father. Next one is Mr. Freeman. He is Vivian's living boyhood in St. Louis. When Maya's and Bailey's moved to St. Louis, Mr. Freeman sexually molests and rapes Maya, taking advantages of her need for physical affections and her innocence, self-consciousness nature. In retrospect, Maya feels partly responsible for Mr. Freeman's fate, and her guilt over his murder hurts her throughout her childhood. Next one is Mrs.Bertha Flowers. She is a black aristocrat living stamps Arkansas. One of the Maya's role model. She becomes the first person to pry Maya's out of her silence after Maya's rapes, taking an interest in Maya and making her feel special. Maya respects Mrs. Flowers mainly for encouraging her love of literature. Maya Angelou is a great Afro-American writer. Her original name is Margaret Annie Johnson. This prose is extracted from I Know Why the Caged Bird Sings. இதில் என்ன தீம் எக்ஸ்ப்ளோர் பண்ணால் எக்கனாமிக்கல், ரேஷியல் அண்டு செக்ஷுவல் அப்ரெஷன் பற்றி தான் இதில் டெலிவர் பண்ணுறாங்க. மாயாவுடைய அம்மாவும் அப்பாவும் ஒரு சில காரணங்களால் டிவோர்ஸ் ஆகிடுறாங்க. ஸோ மார்க்ரெட் அண்ட் ஹர் பிரதர் பெய்லி லீவ்டு வித் மேட்டர்னல் கிராண்ட் மதர்ஸ் ஹவுஸ் வித் தர் மதர். ஸோ அவங்க அம்மா கூட தான் இருக்கிறாங்க. பட் மாயா வாஸ் ரேப்டு பை ஹர் மதர்ஸ் பாய் ஃப்ரெண்ட் அட் த ஏஜ் ஆஃப் 8. ஸோ இந்த விஷயத்தை மாயா வந்து தன்னுடைய பிரதர் பெய்லி கிட்ட அவர் வந்து ஷேர் பண்ணுறா. அண்ட் லேட்டர் த கல்ப்ரிட் வாஸ் கில்டு பை ஹர் அங்கிள். ஸோ அவர் வந்து கொல்லப்படுறார். ஸோ அந்த இன்சிடெண்ட்லேருந்து தான் அவள் வந்து சைலண்ட்டாக ஆகிறாங்க. தென் மாயா கன்சிடர் ஹர் செல்ஃப் எஸ்பெஷலி ஹர் ஸ்பீச் as ரெஸ்பான்சிபிள் ஃபார் ஹிஸ் டெத் அண்ட் வித்ட்ரா ஹர் செல்ஃப் டு சைலன்ஸ். ஸோ அந்த விஷயத்துலேருந்து அவங்க சைலன்ஸ் ஆகிடுறாங்க. திஸ் எக்ஸ்ட்ராக்ட் டெல்ஸ் த ரீடர் ஹவு ஷீ கம்ஸ் அவுட் த கில்ட்டி ஃபீல் அண்ட் கெயின்ஸ் ஹர் ஸ்பீச் ஆஃப்டர் 5 years with the influence of her neighbor Mrs. Flowers. ஸோ ஆஃப்டர் 5 yearsக்கு அப்புறம் மிஸ் ஃப்ளார்ஸை வந்து அவங்க மீட் பண்ணுறாங்க. எப்படி அவங்க சாரோலேருந்து வெளியே வராங்க அப்படின்றது தான் இந்த பார்ட். ஸோ இந்த ஸ்டோரி ஸ்டார்ட் பண்ணும்போது மாயா வந்து ரொம்ப சேடஸ்ட் ஃபீலிங்கில் இருக்காங்க. நெக்ஸ்ட் ஷீ மீட்ஸ் த மிஸ் பார்த்தா ஃப்ளார். மார்த்தா ஃப்ளார் இஸ் எ அரிஸ்டோக்ரேட் அமங் த பிளாக் கம்யூனிட்டி. Then Maya described the Mrs. Flowers' superior position through her elegant and appearance and dressing styles. ஸோ அவங்க எப்படி இருக்காங்க, அவங்களோட அப்பியரன்ஸ் எப்படி இருக்குது, ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தென் மாயா கோஸ் to the extent of describing Mrs. Flowers' smiles and simple action. ஸோ அவங்களோட ஸ்மைல் எப்படி இருக்குது, அவங்களோட சிம்பிள் ஆக்ஷன் எப்படி இருக்குது, இது எல்லாத்தையுமே இந்த பேராகிராஃபில் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. The gentleness and care of Miss Partha
enabled Maya to understand what a human beings can be. Maya feelings attracted by Mrs. Flowers and compares her with the women's character in English movie who lives with individuality. ஸோ அப்போ இங்கிலீஷ் மூவியில் பார்க்கும்போது ஒயிட் பீப்புளெலாம் எப்படிலாம் இருக்காங்க, ஸோ அவங்கள மாதிரியே இந்த மிஸ் பார்த்தா ஃப்ளாரும் இருக்காங்க, அவங்களோட இண்டிவிஜுவாலிட்டியும் அதே மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி கம்பேர் பண்ணுறாங்க. டு மாயா மிஸ்ஸஸ் ஃப்ளார்ஸ் லுக்டு மோர் பியூட்டிஃபுல் தென் த ஒயிட் ஹீரோயின். ஸோ ஒயிட் ஹீரோயினை விட இவங்களுடைய பொசிஷன் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. ஓகேவா, ரொம்ப அட்ராக்ட் ஆகுறாங்க. மாயா ஃபீல்ஸ் ரிவீல்ட் அஸ் மிஸ் ஃப்ளார்ஸ் டஸ் நாட் டாக் டு ஒயிட் பீப்புள். ஷி பிலீவ்ஸ் தட் த ஒயிட் பீப்புள் மே ஹாவ் சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் ஓவர் த பிளாக். ஸோ அப்போ வந்து ஒயிட் பீப்புளை பற்றி அவங்க சொல்ல வரல. ஸோ ஒயிட் பீப்புள் வந்து எப்பயுமே ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கும் இல்லையா, ஆனால் இவங்களுக்கு வந்து அந்த சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்லாம் இல்லை. தென் த ஃபேக்ட் ஆஃப் மிஸ் ஃப்ளார்ஸ் a black enables Maya to feel proud to the black people. This indicates Miss Flowers appeal to the young narrator. நெக்ஸ்ட்டு அவங்களுடைய கிராண்ட் மதருக்கும் மிஸ் பார்த்தா ஃப்ளவருக்கும் என்ன ரிலேஷன்ஷிப்புன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு ஸ்ட்ரேஞ்ச் ரிலேஷன்ஷிப் தான். போத் ஆர் பிலாங்ஸ் டு டிஃப்ரெண்ட் சர்ச். ஸோ இவங்களையும் அவங்களையும் எது டிஃபர் பண்ணுதுன்னா, மிஸ்ஸஸ் ஃப்ளார் இஸ் அன் எஜுகேட்டட் அப்பர் கிளாஸ் லேடி, lives in the hillside away from Maya's locality. Then she speaks formal English and her grandmother responds in informal language with grammatical error. ஸோ இவங்களுக்கும் அவங்களுக்குமான டிஃப்ரென்சேஷன் என்னென்னா, மிஸ் பார்த்தா ஃப்ளார்க்கு வந்து ஒரு ஃபார்மல் எஜுகேஷன் இருக்குது, அவங்களோட கிராண்ட் மதருக்கு அந்த ஃபார்மல் எஜுகேஷன் இல்லை. ஸோ அவங்க கிராமட்டிக்கல் எரரோட தான் அவங்க வந்து கம்யூனிகேட் பண்ணுவாங்க. ஸோ இந்த பேஜில் நரேட்டருடைய லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட்டை தான் சொல்ல போகிறாங்க. ஸோ இந்த அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, ஒன் டே மிஸ் ஃப்ளார்ஸ் பை ப்ரொவிஷன்ஸ் ஃப்ரம் த கிராண்ட் மதர் ஷாப். ஸோ நிறைய ப்ரொவிஷன்ஸ் வாங்குறதுனால கிராண்ட் மதர் வந்து என்ன சஜஸ்ட் பண்ணுறாங்கன்னா, இந்த லக்கேஜ் எல்லாம் தூக்கிறதுக்கு பெய்லியை வந்து சஜஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ மிஸ் ஃப்ளார்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மிஸ் ஃப்ளார்ஸ் கால்ஸ் மாயா டு ஹெல்ப் பை ஸ்டார்டிங் தட் ஷீ வாண்ட்ஸ் டு டாக் டு ஹர். ஸோ நான் மாயா கூட பேசுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும், நீங்கள் மாயாவை என் கூட அனுப்புங்கன்னு சொல்கிறாங்க. தென் மாயா ஃபீல்ஸ் எக்ஸைட்டட் அபவுட் திஸ் சான்ஸ் and change her household dress to formal one. Then Miss Flowers appreciates the dress and extends her compliments to the grandmothers for stitching. ஸோ அப்போ இந்த ட்ரெஸ்ஸு வந்து யார் தைச்சா சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு காம்ப்ளிமெண்ட் கொடுக்குறாங்க. as that is the first compliment the old lady receives compliment for her work. ஸோ இப்போ தான் ஃபஸ்ட்டு அவங்க செய்கிற வேலைக்கு வந்து அவங்க வந்து காம்ப்ளிமெண்ட் வாங்குறாங்க. ஸோ she was excited of her favorite person. Again she feels like getting sunstroke and dying that to face the Miss Flowers. ஸோ அவங்கக்கிட்ட இன்னும் என்கரேஜ்மெண்ட் வாங்கிறதுக்காக அவங்க இன்னும் என்னென்னலாம் செஞ்சாங்க அப்படின்றதையும் சொல்கிறாங்க. மிஸ் ஃப்ளார்ஸ் டு என்கரேஜ் த நரேட்டர் டு எலமெண்ட்ஸ் மேக்ஸ் ஹர் டு டேக் ஆஃப் த ட்ரெஸ் ஃப்ரம் மாயாஸ் அண்ட் ஷீ ஃபீல்ஸ் அஷேம்ட் ஆஃப் ஸ்டாண்டிங் ஆஃப் நாக்ட் இன் ஃப்ரண்ட் ஆஃப் ஃபேவரட் பர்சன். ஸோ அவங்க ஃபேவரட் பர்சன் எதிரியே அவங்க ட்ரெஸ்ஸை வந்து ரிமூவ் பண்ணதுனால ரொம்ப ஷையாக ஃபீல் பண்ணுறாங்க. தென் அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் ஸ்டார்ட் டு வாக்கிங் போத் ஆஃப் தெம். ஸோ ரெண்டு பேரும் நடந்து போயிட்டே இருக்கும்போது ஷீ செட் வித்தவுட் டேர்னிங் ஹர் ஹெட் டு மீ, ஐ ஹியர் யூ ஆர் டூயிங் வெரி குட் ஸ்கூல் ஒர்க் மார்கரெட், but it is all written. The teacher reports that they have trouble getting you to டாக் இன் த கிளாஸ். நீ வந்து உன்னுடைய ஒர்க்கு ரிட்டன் ஒர்க்கு எல்லாமே நல்லா இருக்குது, பட் ஆனால் கிளாஸில் வந்து நீ எப்பயுமே பேச மாட்ற அப்படின்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. We've passed the triangular form on our left and the path widened to allow us to walk together. They hung back into separate unasked and unanswerable question. ஸோ இந்த கொஷினுக்கு எதுக்குமே அவள் வந்து ஆன்சர் சொல்லாமல் அவங்க கூட நடந்து போயிட்டே இருக்கா. நெக்ஸ்ட்டு வந்து மாயா என்ன பண்ணுறாங்கன்னா, மிஸ் ஃப்ளார்ஸ் ரீட்ஸ் எ போயம் ஃபார் மாயா அண்ட் தட் லிசன்ஸ் மெல்ஸ் ஹர் ஸ்டிஃப்னஸ். ஸோ மாயாவோட ஸ்டிஃப்னஸ் எல்லாம் மெல்ட் பண்ணுறாங்க. தென் கிவ் சம் புக்ஸ் ஆல்சோ. மிஸ்ஸஸ் ஃப்ளார்ஸ் வந்து மாயாவுக்கு நிறைய புக்கு கொடுத்து இதை வீட்டில் நல்லா சத்தமாக படி, நெக்ஸ்ட் டைம் பார்க்கும்போது நீ எனக்கு வந்து இந்த போயம் எல்லாத்தையும் எனக்கு ரிசீட் பண்ணி எனக்கு காமிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தென்
She gives some books and to read loud and some cookies for Bailey, Maya's brother. Maya's brothersக்கு நிறையா குக்கீஸ்லாம் கொடுத்து அனுப்புகிறாங்க. Maya is excited about her visit and return home happily. Her grandmothers and Bailey wait to receive Maya. ஸோ ரொம்ப நேரம் போயும் மாயாவை காணுமேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வெயிட் பண்ணுறாங்க. தென் மாயாவை ரீச் த home. Then Maya imagines the happy expressions of her brothers to receive some cookies and says, by the way, Miss Flowers give cookies for Bailey. ஸோ வந்து இந்த மாதிரி ஒரு சென்டென்ஸ் சொல்கிறாங்க. ஸோ இந்த சென்டென்ஸ்னால கிராண்ட்மதர் வந்து ரொம்ப அப்செட் ஆகுறாங்க. ஏன்னா ஹர் கிராண்ட்மதர்ஸ் அண்ட் ஆஸ்க் Maya to take off her dress and be ready to get beating. ஸோ இந்த சென்டென்ஸில் என்ன தப்பு இருக்குன்றது மாயாவுக்கும் தெரியல, பெய்லிக்கும் தெரியல. பட் ஆனால் வந்து கிராண்ட்மதர் வந்து ரொம்ப கோவப்படுறாங்க. நீ வந்து ப்ளீஸ் ரிமூவ் யுவர் ட்ரெஸ், ஐ ரெடி டு ஸ்டார்ட் பீட்டிங் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இனிஷியலி மாயா தாட்ஸ் இட் அஸ் ஏ ஜோக். சரி, பாட்டிமா வந்து சும்மா விளையாட்டுக்கு தான் சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் சூன் ரியலைஸ்டு த சீரியஸ்னஸ். ஸோ அதில் என்ன தப்பு இருக்குன்றதை அவங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியல. They three kneel down and pray to God to forgive her mistakes and she even gets some beating from her கிராண்ட்மதர். ஸோ அவளை நல்லா அடிச்சுட்டு அதுக்கப்புறம் காட்கிட்ட போய் முட்டி போட்டு நல்லா வேண்டுறாங்க, இப்போ என்னுடைய பேரனையும் பேத்தியும் நீ மன்னிச்சிடு அப்படின்ற மாதிரி காட்கிட்ட போய் வேண்டுறாங்க. நவ் ஷி அண்டர்ஸ்டாண்ட்ஸ் தட் ஷி ஹேஸ் கமிட்டட் சம் unforgivable mistake. That day evening, the grandmother tells the reason as Maya has used as a word by the way. ஸோ அந்த வேர்ட் by the wayன்னு யூஸ் பண்ணாங்க இல்லையா, அந்த வேர்டுக்கான மீனிங் என்னென்னா, த வேர்டு வே மீன்ஸ் ஜீசஸ் அண்ட் ஒன் கேனாட் யூஸ் காட்ஸ் நேம் இன் யூஸ்லெஸ் வே. ஸோ யூஸ்லெஸ்ஸாக பை த வே அப்படின்றாலே ஒரு ஜீசஸோட வே தான். அதை நம்ம வந்து யூஸ்லெஸ்ஸாக யூஸ் பண்ணக்கூடாது, அதனால தான் நான் கோவப்பட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் பெய்லிஸ் டெல்ஸ் ஹர் தட் த ஒயிட் பீப்புள் whose God is Jesus as well as use word by the way casually in their conversation. white people வந்து கேஷுவலாகவே இதை வந்து யூஸ் பண்ணுறது தானே அப்படின்னு சொல்கிறாங்க. பட் grandmother rejects his argument by starting the white people use hateful words before God and no need to consider them seriously the incidents the Afro-Americans faith in ரிலிஜியன். ஸோ கடைசியாக இப்படி தான் முடிக்கிறாங்க. ஸோ பை த வே அப்படின்றது என்னன்னா ஜீசஸோட வே, இதை நம்ம யூஸ்லெஸ்ஸாக யூஸ் பண்ணக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.